ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்ஆர் சுவை. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி மதியம் வடித்த சாதத்தில் எனக்கு ஒரு கப் அளவு சாதம் மீதமாகிடுச்சு. ஸோ அதை வச்சு நான் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ண போகிறேன். அதை எப்படி பண்ணலாம் வாங்க பார்க்கலாம். நான் ஒரு கப் அளவு சாதம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஆனியன் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு கேரட் துருவி ஆட் பண்ணியிருக்கேன். 2 உருளைக்கிழங்கு நல்லா பாயில் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு 1 டீஸ்பூன் அளவு சில்லி பவுடர், 1 டீஸ்பூன் அளவு ஜீரகம், கொத்தமல்லி தழை, அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவு கர்ட் ஆட் பண்ணியிருக்கேன், அதாவது தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது 2 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. நம்ம தயிர் ஆட் பண்ணுறதால கரெக்டாக இருக்கும் கன்சிஸ்டன்சி. புளிக்காத தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இப்போ நம்ம இதை ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஆக்சுவலாக இந்த மாதிரி ஷேப்பில் ரெடி பண்ணியிருக்கேன். கையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க, இல்லாட்டி கையில் கொஞ்சம் ஒட்டும். இதை ரெடி பண்ணுறதுக்குள்ளே நீங்கள் அடுப்பில் ஒரு கடாய் வச்சு இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் மிதமான ஹீட்டில் வைங்க அடுப்பை. இது 2 சைடும் நல்லா பாயில் ஆகணும். அதுக்கேற்ற மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இங்கே பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.